பருப்பு துண்ட உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா எலும்பு கடிக்கிற எனக்கு எவ்வளவு திமிர் இருக்கா? ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ள உட்கார்ந்து இருக்க. உட்காடா ஓடி வெள்ள வாடா. ஆமா பாய மூடிட்டு போறாங்க. எப்படியா பையன்? பையன் பெரிய லாடு மாதிரி போட்டு கொடுக்குறான். என்னடா ஜபுரு காட்டுற? உடம்பு எப்படி இருக்கு? நரம்பு வேண்டாம் செவிடியா கொட்டை எடுத்து மூவாயிலேயே சொல்லிவிடு. எனக்கு எதுக்கு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒண்ணு பொட்டை இல்ல. சார் 100 ரூபாய்க்கு தருவீங்களா? பாக்கி 50 ரூபாய்க்கு நீ வந்து என் கூட படுக்கிறியா? முதல்ல நிறுத்து.